என்னங்க ரவி, நீங்க ஏன் இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? உங்களை தான் கேக்குறேன். குடிச்சிட்டா வண்டி ஓட்டுறது? ஏதாவது ஆயிருந்தா? என்ன நடந்தா என்ன? செத்துரு, அவ்வளவுதானே. யாருக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. எப்படி இருக்க வேண்டிய நீங்க? நான் எப்படி இருந்தா உனக்கு என்ன? சசி சொல்றதும் கொஞ்சம் கேளு. Try to be cool, ரவி. கூல். உனக்கு எல்லாமே கூலா கேஷுவலா தான் இருக்கும். லவ்க்கும் ஃப்ரெண்ட்ஷிப்க்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியாது. எங்களுக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை. நிலைமையை புரிஞ்சுக்கோங்க ரவி. நிலைமையை புரிஞ்சுக்கணுமா? அது என்னால முடியாது. என்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ கொடுத்த பெயின் என்னை விட்டு போவாத. என்னோட aim, என் டிசைன்ஸ், என்னோட இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. எல்லாம் போயிடுச்சு. Because of you. Because of you. You can't love. You can't love me. ஐயோ ரவி, போடு இந்த பக்கம். I love you. Yes, I love you. I love you more than you love me. Is it? மனசுல இவ்வளவு ஆசைகள் வச்சுக்கிட்டு என்ன எதுக்கு இவ்வளவு டார்ச்சர் பண்ண? டார்ச்சர் பண்ணது நான் இல்ல, நீதான். எத்தனையோ பேர் லவ் பண்றாங்க. ஆனா லவ் பண்ணவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல. அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். நாம காதலிக்கிறது உண்மைன்னா நாம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. ஓகே? ஆனா நான் பயப்படுவேன். My backdrop is different. நீ ரொம்ப அழகா வரைஞ்சிய ஒரு வெட்டிங் கார்டு, அது பின்னாடி இருக்கிற சோகம் உனக்கு தெரியுமா? அது என் அக்காது, என் சித்தப்பா பொண்ணுது. எவனையும் லவ் பண்ணான்னு அவ கண்ணு முன்னாடி அவனை கொன்னுட்டாங்க. அந்த வேதனை தாங்க முடியாம கல்யாணத்துக்கு முதல் நாளே அவ சூசைட் பண்ணிக்கிட்டா. தம்பி பொண்ணு விஷயத்துல அப்படி நடந்துக்கிட்ட எங்க அப்பா தம் பொண்ணு விஷயத்துல விட்டுருவாரா? விட மாட்டாரு. அது எனக்கு தெரியும். என்னால உனக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு ஆரம்பத்துல இருந்து எனக்கு உன் மேல இருந்த காதல மறைச்சு மறைச்சு இன்னைக்கு வரைக்கும் வச்சிட்டு இருந்தேன். ஆனா உன் காதலால நீயும் வேதனைப்பட்டு எல்லாரையும் வேதனைப்பட வைக்கிற. புரிஞ்சுக்கோ ரவி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. I'm sorry. I'm very sorry. உன்னை ரொம்ப ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன். இனிமே இப்படி செய்ய மாட்டேன். I promise. I'm very happy.